இரவு நேர வானத்துல ஒரே வரிசையில அமைந்த 3 நட்சத்திரங்களை பார்த்திருக்கீங்களா? நம்ம எங்க போனாலும் அதுவும் நம்ம கூடவே வர்றது போலவே ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நானும் பார்த்திருக்கேன், நானும் ஃபீல் பண்ணிருக்கேன். வாங்க அந்த நட்சத்திர மண்டலத்தை பத்தி இப்போ பார்க்கலாம். அந்த நட்சத்திர தொகுப்புடைய பெயர் ஓரியன் பெல்ட். பார்க்கிறதுக்கு 3 நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சாலும் அது 3 நட்சத்திரம் கிடையாது. பல நட்சத்திரங்களோட தொகுப்பு தான் அந்த ஓரியன் பெல்ட். அந்த 3 நட்சத்திர தொகுப்பு வலது பக்கம், இடது பக்கம், நடுப்பக்கம் அப்படின்னு 3 நட்சத்திர தொகுதிகளா பிரிக்கலாம். வலது பக்கம் இருக்கிற நட்சத்திரம் அல்டானிக் அப்படின்னு பெயர். அந்த அல்டானிக் நட்சத்திர தொகுப்பு 1260 ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்கு. அடுத்ததா நடுப்பகுதியில இருக்க அல்நிலம் நட்சத்திரம் 1344 ஒளியாண்டுகள் தூரத்துல அமைஞ்சிருக்கு. கடைசியா இடது பக்கம் இருக்க நட்சத்திர தொகுப்பு மின்டாக்கா. இந்த மின்டாக்கா நட்சத்திர தொகுப்பு 1239 ஒளியாண்டுகள் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிகிற இந்த 3 நட்சத்திரங்கள் வெறும் 3 நட்சத்திரங்கள் மட்டும் கிடையாது. நட்சத்திரங்களை ஒரு கற்பனை கோடுகள் மூலம் இணைச்சு அத ஒரு இணைப்பா வரைவாங்க. அதற்கு பெயர் தான் கான்ஸ்டலேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் அழைக்கிறாங்க. அந்த நட்சத்திர தொகுப்புல ஓரியன் கான்ஸ்டலேஷன் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு இருக்கு. அது பார்க்கிறதுக்கு ஒரு வேட்டைக்காரன் வேட்டையாடுவது போல இருக்கும். அந்த நட்சத்திர தொகுப்பை கோடுகள் மூலமா இணைச்சு இந்த உருவத்தை ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த இடுப்பு பகுதியில இருக்க 3 நட்சத்திரங்களை இணைச்சு அது ஒரு பெல்ட் போல காட்டியிருக்காங்க. நமக்கு பார்க்கிறதுக்கு அந்த 3 நட்சத்திரங்களுமே பக்கத்துல இருக்கிறது போல தோன்றினாலும் அந்த 3 நட்சத்திரமே ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இல்லன்னு தான் சொல்லணும். 3மே பல ஒளியாண்டுகள் தூர வித்தியாசத்துல இருக்கு. இதுல முதல் நட்சத்திரமான அல்டானிக் பூமியில இருந்து ஏறக்குறைய 1260 ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்கு. நமக்கு ஒரு நட்சத்திரமாக தெரிகிற இந்த அல்டானிக் 3 நட்சத்திரங்களுடைய தொகுப்பு. நம்ம கண்களுக்கு இத்தனை ஒளியாண்டுகள் தூரத்துல இருந்து தெரியறதுனால நம்ம கண்களுக்கு இது ஒரு நட்சத்திரமா தெரியுது. நடுவுல அமைஞ்சிருக்கும் அல்நிலம் நட்சத்திரம் ஒரே ஒரு நட்சத்திரம் தான். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அல்நிலம் நட்சத்திரத்துல நம்ம சூரிய குடும்பத்தை போலவே பல கிரகங்கள் அங்க இருக்கு. அந்த கிரகங்கள் எல்லாமே அல்நிலம் நட்சத்திரத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்குன்னு இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. மூன்றாவதா அமைஞ்சிருக்கிற மின்டாக்கா நட்சத்திரம் இது ஒரு இரட்டை நட்சத்திரம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 2 நட்சத்திரமே ஒன்றை ஒன்று ஈர்த்து ரொம்ப பக்கத்துல சுத்திக்கிட்டு இருக்கும். 2 நட்சத்திரங்களுமே அதோட இந்த மின்டாக்கா நட்சத்திரத்துக்கு பக்கத்துல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மொத்தமா 5 நட்சத்திரங்கள் சேர்ந்துதான் 1239 ஒளியாண்டுகள் தொலைவுல இருக்கிறதுனால நமக்கு ஒரே ஒரு நட்சத்திரமா தெரியுது. அப்போ நாம இங்க இருந்து பார்க்கிற 3 நட்சத்திரங்களுமே உண்மையிலேயே 3 நட்சத்திரங்கள் கிடையாது. முதல் நட்சத்திரமாக ஒளிர்றது 3 நட்சத்திரங்களாகவும், நடுவுல இருக்கிறது ஒரே ஒரு நட்சத்திரமாகவும், மூணாவதா இருக்கிறது 5 நட்சத்திர தொகுப்பாகவும், ஒட்டுமொத்தமா 9 நட்சத்திரங்கள் அங்க அமைஞ்சிருக்கு. ஆனா நம்ம கண்களுக்கு 3 நட்சத்திரம் மட்டும்தான் தெரியுது. நம்மளோட இந்த பிரபஞ்சத்துல ஒரு வருஷத்துல 100 பில்லியன் நட்சத்திரங்கள் உருவாகிட்டு இருக்கு. நெபுலா கூட்டத்துல இருந்து இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு வருடமும் 100 பில்லியன் கணக்குல உருவாகிட்டு இருக்கு. அந்த கால்குலேஷனை நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 175 மில்லியன் நட்சத்திரங்கள் உருவாகுது. நெபுலா அப்படிங்கிறது என்னன்னா, நட்சத்திரங்கள் அப்புறம் டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் அதிகமா நிறைஞ்சு இருக்கிற ஒரு தொகுப்பு. நாசா அமைப்பு அனுப்பிய ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப் நெபுலாவோட அட்டகாசமான படங்களை எடுத்து பூமிக்கு அனுப்பியிருக்கு. அந்த படங்களை தான் இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பாக்குறதுக்கு மிகவும் ஒரு கண்கொள்ளா காட்சியா அழகா காட்சி அளிக்கக்கூடியதுதான் நெபுலா தொகுப்பு. நட்சத்திரங்கள் அப்படின்னாலே பிரபஞ்சத்தோட ஒரு முக்கியமான மூலக்கூறுன்னு தான் சொல்லணும். ஹைட்ரஜன் தான் ஒரு முக்கியமான அணு. அது ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துதான் ஹீலியம் உருவாகுது. அதுல இருந்து பல தனிமங்கள் உருவாகுது. அதனாலதான் நம்மளும் நட்சத்திரமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நட்சத்திரத்துக்குள்ள இருக்கிற எல்லா மூலக்கூறுகளுமே நம்ம உடம்புலயும் இருக்கு. நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் எப்பவுமே ஒரு தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. அறிவியலாளர்களோட கூற்றுப்படி நம்ம எல்லாருமே அந்த நட்சத்திர தொகுப்புகள்ல இருந்துதான் உருவானோம் அப்படிங்கிறதுக்கான பல தியரிகள் இருக்கு. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான பதிவுல விண்வெளி சம்பந்தமான அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவை அடுத்த வீடியோல பார்க்கலாம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள் 5 Minutes Space in தமிழ்.